friends, welcome back to my channel. நான் உங்கள் ஆதம் பாய் பிரியாணி மாஸ்டர். இன்னைக்கு ஒரு ஸ்வீட் ரெசிபி நம்ம பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஒரு ஸ்வீட் ரெசிபி ரொம்ப சூப்பராக எப்படி செய்கிறோங்கிறத பார்க்கலாம். இப்படி வச்சு முதல்ல பூசணிக்காவை அறுத்து விதை எடுத்து தோலை நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு விதையும் இருக்கக்கூடாது, தோலும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி தோலை அப்படி மெதுவாக எடுத்திங்கன்னா தனியாக தோல் பச்சை கலர் இருக்கக்கூடாது. சுத்தமாக வெள்ளை பச்சை இல்லாமல் தோலை சுத்தமாக சீவி எடுத்துடணும். இந்த மாதிரி எடுத்திங்கன்னா பொறுமையாக எடுக்கணும், சுத்தமாக வந்துடும் தோல். இந்த விதையையும் இந்த மாதிரி தோலும் விதையும் எடுத்துட்டு இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். வெள்ளை பூசணிக்காவை இது மாதிரி கட் பண்ணி ஸ்லைஸாக நைஸாக சாப் பண்ணி வச்சுருக்கோம். இதை அப்படியே குக்கரில் விட்டு நல்லா வேகணும். இந்த மாதிரி குக்கரில் சேர்த்து நல்லா ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு குறைஞ்சது ஒரு 3 விசில் வர்ற அளவுக்கு விட்டுருங்க. நல்லா பூசணிக்காய் வெந்து மசிஞ்சு வரட்டும். நம்ம குக்கரில் வேக வச்ச வெள்ளை பூசணி ரெடி ஆகிடுச்சு. நான் 4 விசில் விட்டுருக்கேன், ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிப்போம். நம்ம பூசணிக்காய் வேக வச்சு எடுத்தோம். சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடிகட்டி வச்சுருக்கோம். தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை ஆகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அல்வா செய்ய ஆரம்பிச்சிருவோம். அதுக்கு மேலே ஒரு பேன் வச்சு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. சட்டியில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நம்ம வேக வச்சு தண்ணி நல்லா ட்ரையாக எடுத்து வச்ச பூசணிக்காவை இப்போ நம்ம தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணி பூரா ட்ரையாக வரைக்கும் சுத்தமாக ஒரு 2 நிமிஷம் வணக்கினீங்கன்னா சுத்தமாக ட்ரை ஆகிடும். பண்ணிக்கலாம். நான் ரெட் கலர் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எல்லோ வேணுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நிறையெல்லாம் போடக்கூடாது, சும்மா லைட்டாக போட்டிங்கன்னா போதும். நம்ம ஒரு மெஷர்மெண்ட் கப்பில் 1.5 கப் 1 கப் அளவுக்கு பூசணிக்காய் இருந்துச்சு, நம்ம அளந்து எடுத்துருந்தோம். அதே கப்பில் 1 கப்பு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். அதில் இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரை நம்ம இந்த கப்பில் தான் 1 கப்பு கரெக்டாக பூசணிக்காய் வடித்து எடுத்த அளவு இருந்துச்சு. அதே கப்பில் 1 கப் அளவுக்கு சுகர் இதில் நம்ம சேர்த்துக்கிறோம். சுகர் ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா கிண்டணும், இல்லைன்னா அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். பாருங்கள், நம்ம அல்வா 90% ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் மேலாவது ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுட்டு அப்படியே நம்ம இறக்கி கீழே வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். அல்வா ரெடியான சட்டி இறக்கி வச்சிட்டோம் இல்லையா. இப்போ வேறு ஒரு பேனை அடுப்பில் வச்சு நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றியாச்சு. நெய் சூடாகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணு. நெய் நல்லா சூடாகிடுச்சு. முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். கூடவே திராட்சை இருக்குது, அதையும் அதில் ஆட் பண்ணி 20 பேரிச்சம்பழத்தை கொட்டை எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அதையும் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாமே கொஞ்சம் பொன்னிறமாக வர்ற வரைக்கும் அப்படி லைட்டாக நெய்யில் வணக்கி விட்டுக்கலாம். போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம அல்வா போட்டு வச்ச சட்டியை மறுபடியும் வச்சு போட்ட ட்ரை ஃப்ரூட்ஸை இது கூட ஆட் பண்ணிக்கிறோம். அப்படியே கிளறி விட்டுருவோம். அவ்வளோதான் மக்களே,
நம்ம பூசணிக்காய் அல்வா ரெடி ஆயிடுச்சு. இது செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். வாங்க அல்வாவை டேஸ்ட் பார்க்கலாம். அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க.